வணக்கம் மக்களே, நான் உங்கள் உடுமலை வெல்டர். இது நம்ம பார்ட்னர் சைட்டு. பாருங்க மக்களே, இதுதான் உடுமலை வெல்டர். ஜாலியாக படுத்துகிட்டே வேலை செஞ்சுட்டு இருக்கிற. அப்படி கஸ்டமர் எல் டைப்பில் ஒத்தட்டாப் போடணுன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம கை பர்னலெல்லாம் ஏற்றிட்டோம். சின்ன சின்ன கரெக்ஷன் இருந்துச்சு, அதனால் அதை நம்ம ரீஒர்க் பண்ண வேண்டியது இருந்துச்சு. செட்டு 46க்கு 11 ஒரு சைடு, இன்னொரு சைடு 36க்கு 21. மூல கிராஸ் கை 26 அடி வந்தது. மேலே சிமெண்ட் சீட்டு போட சொல்லியிருந்தாங்க. பர்னல் சூப்பராக ஏற்றி குடிச்சாச்சு. பெயிண்ட் அடித்ததுக்கப்புறம் சீட்டு போட்டோம். படிக்கு 3 அடி கேப் விட சொல்லியிருந்தாங்க. அதுக்காக படி அளவுக்கு மட்டும் கொஞ்சம் தள்ளி போட்டோம். ஃபைனலாக ஒர்க்கு சூப்பராக முடிச்சு கொடுத்தாச்சு. கஸ்டமருக்கு வேலை ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் உங்கள் உடுமலை வெல்டர். இது ஆண்டிப்பட்டி சைட்டு. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.